இடங்களில் போகிற இடங்களில் ஒரு சாட்சியாக சொல்லுவது நம்முடைய ஆலயத்திலே திருச்சபை வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதும் திருச்சபையில் ஊழியர்கள் உருவான விதங்கள் எப்படி இருந்தன என்று சொல்லி அநேக இடங்களில் நான் சொல்வதுண்டு. அதற்கு நான் ஒரு சாட்சி, நான் செல்லுகிற இடங்களில் ஒரு சாட்சியாக இருக்கிறேன் என்று சொன்னால் நம்முடைய திருச்சபை வாழ்க்கை என்று சொன்னால் அது மிகையாக ஆண்டுகளால் இன்னும் நம்முடைய திருச்சபையில் அநேக ஊழியர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இன்னும் வருகிற நாட்களில் அநேக ஊழியர்கள் எழுப்புவார்கள் என்பதற்கு எந்த விதமான சந்தேகமில்லை. அதன்படியாக நம்முடைய திருச்சபை வாழ்க்கை அமைய வேண்டும். வந்தார் என்று சொல்லி நம்ம அறிந்திருக்க வேண்டும். இன்னும் அதை நம்ம வரும்போது ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், அன்றைக்கு ஏசுநாதர் வருவதற்கு முன்னதாக பிதாவாகிய கடவுள் ஒளியை கொடுத்தார், இதுவாயிருக்கிறது என்று சொல்லும்போது ஆண்டவர் நமக்கு தந்தான திருவசனம் வெளிச்சமாக இருக்கிறது என்று சொல்கிறார். பிதாவாகிய கடவுள் வெளிச்சமாக இருந்தார். குமாரனாகிய கிறிஸ்து நான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன் என்று சொன்னார். அவர் மூலமாக தந்த அந்த வார்த்தை நமக்கு ஒளியாக இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனங்களை நாம் அருமையாக படிக்கிறோம். என்னவாக 130 பார்க்கும்போது the unfolding of your words gives light என்று சொல்லுகிறார். மறுபடியும் சொல்லுகிறார், ஆண்டவர் கொடுத்தால் இந்த வார்த்தைகள் திருவசனங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது என்று சொல்லுகிறார். நம்ம பார்க்கும்போது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுக்கிறார் வெளிச்சம் என்று சொல்லும் பொழுது நாம் கருத்திலே ஏற்றிருக்கிறதான ஆண்டவர் நம்முடைய மக்கள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர்களே கொடுக்கப்படாத அந்த வார்த்தைகள் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது என்று சொல்லி நாம் அறிந்து வேண்டும். அடுத்தபடியாக இந்த வெளிச்சம் எப்படி ஏன் விசுவாசிகளை பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் சிந்திக்க வேண்டும். ஏன் இந்த வெளிச்சம் நாம் பிரதிபலிக்க வேண்டும் என்று சொல்லி சிந்திக்க வேண்டும். நம்ம ஆதியில ஆண்டவர் இந்த கிரியேஷன் அந்த படைப்பு வேலையில வெளிச்சத்தை உணர்ந்தது எல்லாவற்றையும் பார்ப்பதற்காக அந்த காலத்தை நீக்குவதற்காக வெளிச்சத்தை அந்த வெளிச்சத்தின் மூலமாக எல்லாவற்றையும் பார்ப்பதற்காக அந்த வெளிச்சத்தை படைத்தார். அந்த பிதாவாகிய கடவுள் வெளிச்சமாக இருந்தார், குமாரனாகிய கடவுள் வெளிச்சத்தை கொடுத்தார், வெளிச்சமாக இருந்தார். அந்த திருவசனங்கள் வாயிலாக வெளிச்சத்தை கொடுக்கிறார் என்று சொல்லி சிந்தித்தோம். அந்த வெளிச்சம் ஏன் விசுவாசிகளை பிரதிபலிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு விசுவாசிகள் என்று சொல்லும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளை இயேசு கிறிஸ்துவை சொந்தமாக ஏற்றுக்கொண்டவர்கள் அப்போஸ்தலர் 2:47 படிக்கிறோம். ஆதி திருச்சபையினர் ரட்சிக்கப்பட்டதான மக்கள் அனைவரும் சபையில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி ரட்சிக்கப்பட்டதான மக்கள் சபையில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள் என்று சொல்லும்போது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படுவார்கள். அந்த அப்போஸ்தலர் 2:16 நீங்கள் படித்து பாருங்கள். அப்போஸ்தலராகிய பேதுருடைய பிரசங்கத்தை கேட்டதான மக்கள் அந்த இயேசுநாதர் சிலுவையில் அறைந்தான அந்த யூத மக்கள் அவரை பார்த்து பேர் சொல்கிறார், நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசு குறித்து நாங்கள் உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம் என்று சொன்ன உடனே அவர் யுதத்தில் இருக்கிறவர்களாக மனுக்கிறவர்களாக ஞானஸ்நானம் பெற்று அப்போஸ்தலர் பார்த்து உபதேசத்தை கேட்டு ரட்சிப்பை பெற்று அனுபவமாக சபையில சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். அப்படிப்பட்டதான மக்களிடத்திலே தான் இந்த இயேசு நாடத்தில் இருந்தால் ஒளி பிரகாசிக்க வேண்டும். அந்த இயேசு நாளுடைய அவர் கொடுத்ததான ரட்சிப்பை பெற்றுக் கொண்டதான மக்கள் இந்த ஒளியை பிரகாசிக்க வேண்டும். நம்முடைய சூரியன் இருக்கிறது பாருங்கள், சூரியனுக்கு ஒரு அந்த லைட் இருக்கிற வெளிச்சம் இருக்கிறது. நான் வெளிச்சத்தில் அநேக அந்த வெளிச்சத்தை சந்திரன் பெற்றுக் கொள்கிறது. அந்த சந்திரன் தான் பெற்ற ஒளியை அப்படியே வாய்த்துக் கொள்வதில்லை. அது இரவு நேரத்தில் பிரதிபலித்து காண்பிக்கிறது, உலகத்திலே காண்பிக்கிறது. இரவான நேரத்தில் அந்த சந்திரன் வகைப்படவில்லை, அழிவை கொடுத்தார். அதற்கு பின்னதாக அந்த அப்படிப்பட்டதான ஒரு அழிவை கொடுத்தார் சொல்லி பார்க்கிறோம். லோத்தை மாற்றும் அவருடைய குடும்பத்தை மீட்டு அந்த சோதகுமார பட்டணம் அந்த விக்கெட்னஸ்ல அவர்கள் மோசமான காரியங்கள்ல அந்த காரணமாக ஒரு வாழ்க்கையில பாவத்துல சிக்கிக் கொண்டபடினாலே அவனை அழித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். மறுபடியுமாக அவர் அநேக தீர்க்கதரிசிகள் ஒன்றாக இருக்கிறார். அந்த உலகத்தில் மக்கள் பாவத்தில் ஈடுபட்டிருந்தபடினாலே பாவத்தில் நிறைந்திருந்தபடினாலே அவர் பாவத்தில் விடுதலை பெற்று பரிசுத்தமாக வேண்டும் என்று சொல்லி கருதி அந்த ஒளியை இயேசுநாதர் இந்த உலகத்திலே அனுப்புகிறார். அந்த ஒளி எங்கும் பிரகாசிக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த இயேசுநாதர் வந்த பிற்பாடு வெளிச்சத்தை பிரகாசிக்க வேண்டும். சாதாரணமாக நம்முடைய ஆளுநர்ல அந்த ஜவுல மேலே ஒரு வாங்கிட்டு வரவு இருக்குது. இப்படி அதை இருக்கிறதா என்று சொல்லி தெரியவில்லை. முன்னதாக பல ஆண்டுகளுக்கு முன்னதாக அந்த லைட் இரவான நேரத்தில் ஆன் பண்ணும் பொழுது எங்களுடைய வீட்டில் உள்ள சூழ்நிலை வந்து லைட் அடை நம்முடைய அநேகருடைய வீடுகளில் அந்த வெளிச்சத்தை ஒருவேளை நாம் இந்த வெளிச்சத்தை குறிக்கிறது திருச்சபையுடைய வாழ்வை திருச்சபை வாழ்வு ஒரு வெளிச்சமாக இருக்க வேண்டும். இந்த உலக மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும். இந்த திருச்சபை வாழ்வை பார்க்கிறதான புறஜாதி மக்களிடத்துல
சொன்னார்கள். நான் கடந்த சுமார் 8 நாட்களாக தமிழ்நாட்டில் இருக்கிறேன். சென்னையில் 2 நாட்கள் இருந்தேன், மறுபடியும் வாங்க உள்ள இருக்குது. நம்முடைய திருச்சியுடைய வாழ்வுகள், நம்முடைய இந்த திருச்சியை சொல்லும் தமிழ்நாடு திருச்சியுடைய அநேக திருச்சியுடைய வாழ்வு காரியங்கள் இருக்கு. நான் கேள்விப்பட்டேன். இந்த மனவேதனையான காரியங்கள், அநேக காரியங்கள் கேள்விப்பட்டேன். சென்னையில் இருக்கும்போது ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன், என்னுடைய உறவு ஒரு வீட்டில். அவர்கள் எந்த ஆளுக்கு செல்லுங்களுக்கு சொல்லி கேட்டேன். சொன்னாங்க ஒரு பிரத்யேக சேவைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், நாங்கள் சிஎஸ்சி ஆளுமே கிடையாதுன்னு சொல்லி கேட்டேன். அப்படி சொன்னாரு, ஒரு சிஎஸ்சி ஆளுக்கு போயிருக்கிறாரு. அநேக நாட்களாக பல பிரச்சனைகள் அந்த ஆலயங்களில் இருந்தது என்று சொன்னார்கள். என்னன்னு சொல்லி கடைசியில் சொன்னார்கள், ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஆரம்பத்தில் போதகர் அந்த சென்னையில் உள்ள ஆலயத்தில் போதகர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. கொடுத்து முடிந்த உடனே சபையில் உள்ளதான செயலர் வந்து இன்னொரு அனௌன்ஸ் கொடுத்தாங்க. போதகருடைய பொண்ணு சொல்லாதபடிக்கு காணிக்கை எடுக்காத வேளையில ஒருவர் காணிக்கை எடுத்தாராம், இன்னொருவர் வந்து அவருடைய செட்டை கொடுத்து கீழாக உட்கார வைத்து இன்னொருவர் காணிக்கை எடுத்தாரு. அப்படி புலமான கலண்டாங்க. ஆரம்பத்தில் அந்த ஆலயத்தில் செல்லவில்லைன்னு சொன்னாங்க. இது ஒரே நான் சொல்லாதபடிக்கு இன்றைக்கு அநேக உதாரணங்கள் உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு இருக்கிறபடினால நான் நம்முடைய கன்னியாகுமரி டயசினை குறித்து கேள்விப்பட்டேன். எத்தனை கோர்ட்டு கேசஸ் இல்லை. நான் கடந்த இங்கே வருவதற்கு 2 வாரத்துக்கு முன்னதாக பம்பாயில ஒரு கான்ஃபரன்ஸ்ல கலந்து கொண்டேன். அங்கு நேஷனல் கவுன்சில் ஆஃப் சர்வீசஸ்ல இருந்து ஒருவர் வந்து ஒரு ரிப்போர்ட் சொன்னாங்க. இன்றைக்கு இந்தியாவில் 2.4% கிறிஸ்தவர்கள் மாத்திரம் தான் இருக்கிறார்கள். நம்முடைய இந்தியாவில் கிறிஸ்தவம் வந்து 752ஆம் ஆண்டுல கிறிஸ்தவ இந்தியாவுக்கு வந்தது. இன்றைக்கு 2.4% கிறிஸ்தவர்கள் மாத்திரம் இருக்கிறார்கள் என்று சொல்லும்போது அவர்கள் அதை ஒரு விசாரித்து அதை ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்க சொன்னாங்க. இன்றைக்கு இருக்கிறதான கோர்ட்டுகளில் உள்ள கேஸுகளில் மெஜாரிட்டி ஆஃப் த கேசஸ் ஆர் ஃப்ரம் த சர்ச் என்று சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கிற திருச்சபைகள் இருந்துதான் கேஸ் காரியங்கள் அநேக கேஸ் கோர்ட்டுகளில் இருக்கின்றன. இப்படி இருக்கும் என்று சொன்னார். ஆண்டவர் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டியதான திருச்சபைகள் அந்த படத்தை, அந்த சுவிசேஷத்துக்காக செலவிட வேண்டியதான படத்தை கோர்ட்டுகளில் கொண்டு போய் கொடுத்து வீணாக சேவை செய்கிறார்கள். கிறிஸ்துவ அருமையானவர்களே, நம்முடைய திருச்சபை இன்னைக்கு இந்த ஒளியை, கிறிஸ்துவிலே இந்த ஒளியை பிரகாசிக்கிறதா அல்லது அது இன்னும் இருநடை செய்யறதா சொல்லி கேட்டு பாருங்க. இந்த காரியங்களை யோசிக்கிறதான மக்கள், பார்க்கிறதான பிரஜாதி மக்கள், நாம் சொல்லுகிறோம் பிரஜாதி மக்கள் இயேசு அறியவில்லை, ஆண்டவரை அறியவில்லை என்று சொல்கிறோம். நம்முடைய வாழ்க்கை பிரதிபலிக்கவில்லை என்று சொன்னார். திருச்சபை வாழ்க்கை அதை பிரதிபலிக்கவில்லை என்று சொன்னார். அந்த மக்களிடத்தில் சொல்வதனால பிரயோஜனமில்லை. அவங்க சொல்லாமல் அவங்க பார்க்கிறார்கள். நம்ம எல்லா இடத்துல நம்முடைய இந்த இடத்துல ஆலயம் இருக்கிறது சுற்றுச்சூழல் அநேக மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய திருச்சபை ஒரு நலத்தை வளர்க்கும் போது ஒளி வீசுகிறது என்று சொன்னார். அந்த ஒளியை பார்த்து அந்த மக்கள் ஆண்டவர்களாக தானாக வருவார்கள். இன்னைக்கு நம்முடைய திருச்சபை அப்படி இருக்கிறதா சொல்லி பாருங்க. நம்முடைய திருச்சபை வாழ்க்கை அப்படி இருக்கிறதா சொல்லி பாருங்க. இன்னும் திருச்சபை வாழ்க்கை திருச்சபை என்று சொல்லும் பொழுது கார்பரேட் லைஃப் என்று சொல்லி நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். பல குடும்பங்கள் சேர்ந்தது ஒரு திருச்சபை என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ளணும். திருச்சபை அந்த குடும்ப வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவின் ஒளியை பிரகாசிக்க வேண்டும். நாம் ஆலயத்தில் பார்த்து ஒரு முறை கொடுக்கிறோம். ஒரு முறை இருக்கிறதான வேலையில ஓரளவுக்கு 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம். இன்னைக்கு நான் காலையில் வந்து ஒரு பெரிய சத்தம் ஏற்படுது. ஆரம்பிப்பு ஒரு சட்டு முன்னதாக விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் மாத்திரம் இருந்தார். நான் அப்படி யோசிச்சேன், ஒருவேளை பக்கத்தில் வேற ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கிறதோ எல்லாரும் போய்விட்டாங்கன்னு சொல்லி யோசித்தேன். இன்னைக்கு ஆராதனை என்று சொல்லும் போது எந்த அளவுக்கு கடைசியோடு ஆண்டவர் சமூகத்தில் வருகிறோம் என்று சொல்லி கேட்டு பாருங்க. 8:30 மணிக்கு ஆரம்பிச்சோம்னா ஒரு 10 மணி 1.5 மணி நேரம், ஒரு வாரத்துல 1.5 மணி நேரம் இப்படி மட்டும் ஒரு சுமார் 1.5 மணி நேரம் ஆலயத்தில் இருக்கிறோம். எந்த அளவுக்கு கடைசியோடு ஆண்டவர் சமூகத்தில் இருக்கிறோம், வந்திருக்கிறோம், எந்த அளவுக்கு உற்சாகத்தோடு ஆண்டவர் சமூகத்தில் இருக்கிறோம். நான் கடந்த சில மாதம் முன்னதாக மேற்கத்திய நாடுகளில் சேர்ந்தேன். அங்குள்ளதான பழக்கம் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல, அமெரிக்க தேசங்களும் பார்க்கும்போது அந்த திருச்சபைகளில் 10 மணிக்கு ஆரம்பம் என்று சொல்லும் பொழுது 9:55 எல்லாரும் அந்த சீட்டுகளில் வந்து இருப்பாங்க. அதுக்கு நான் ஸ்பெஷலாக அவங்களுக்கு ரெக்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆராதனை நடக்கிற வேலையில யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, யாரும் போகும் வரக்கூடாதுன்னு சொல்லி அநேகர் அந்த முதல் ஜெபம் பண்ணி கண்ணாடி அநேகர் வந்து ஆராதனை பண்ணினேன். இந்த நிலை மாறவே ஏன்னா இன்னைக்கு அந்த டெம்பிள்ஸ்ல நமக்கு முதல்ல இந்த டெம்பிள் போய் பாருங்க, அவங்க எப்படி வர்ஷிப் பண்ணுறாங்கன்னு சொல்லி உடனே கல்லைமலை வணங்குறாரு. எந்த ஒரு பக்தியோடு, எப்படிப்பட்டதான ஒரு பக்தியோடு
பொழுது அந்த நேரத்துக்கு வணங்குறாங்க. நம் ஆண்டு சமூகத்தில் வருவது என்று சொல்லும்போது ஏதோ ஒரு கடமைக்கா என்று சொன்னால் 9 போனாலும் போறோம், 9 போனாலும் போறோம். அப்படி நம்முடைய வாழ்க்கை நம்ம லேட்டாக வருகிறோம் என்று சொன்னால் புறஜாதி மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எங்கே செல்வீர்கள்? 2 மணி 8 மணிக்கு அடித்தது இப்போது எங்கே செல்வீர்கள் சொல்லும் பொழுது இவருடைய கரிசனை என்ன என்று சொல்லி புறஜாதி மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை நம்முடைய வாழ்க்கையில் மாற வேண்டும். இந்த குடும்ப வாழ்க்கையில் நம்ம வரும்போது நான் திருச்சபையை விட்டு இந்த 1 மணி நேரத்தை விட்டு வாரத்தில் மீது 6 நாட்களும் நம்முடைய வீடுகளில் இருக்கும். நாம் இருக்கிற அந்த